கண்டிஷனர் யூஸ் பண்ணுறதுனால ஹேர் ஃபால் ஆகுதுன்னு கண்டிஷனரை டச் பண்ணவே பயப்படுறீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நமக்கு ஒரு நாளைக்கு 50 to 100 ஹேர்ஸ் லூஸ் ஆகுது அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம் தான். இது எல்லா இடத்துலையும் கேட்டிருப்பீங்க. ஸோ ஹேர் வந்து ரொம்ப டேங்கிள் ஆகி இருக்கிறத வந்து ஹேர் வாஷ் அப்போ கண்டிஷனர் யூஸ் பண்ணுறப்போ டீடேங்கிள் பண்ணுறப்போ இது எல்லாமே கலண்டு வர்றது சான்சஸ் ஜாஸ்தி. அப்படி கண்டிஷனர் யூஸ் பண்ணல அப்படின்னாலும் பை தி எண்ட் ஆஃப் த டே அந்த முடியெல்லாம் அன்னைக்கு கொட்டுறது கண்டிப்பாக கொட்ட தான் செய்யும். ஃப்ரெஷ்ஷாக ஒரு வாட்டி கண்டிஷனர் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து அந்த ஹேர் லாஸோட டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 வாஷஸ் கண்டிஷனரில் யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூ வில் செட்டில் டவுன் வித் ப்ராடக்ட். அதுக்கப்புறம் அந்த ஹேர் லாஸ் வராது. ஸோ கண்டிஷனர் ஆக்சுவலாக ஹேர் லாஸ் காஸ் பண்ணாது. இருந்தாலும் அந்த ஹேர் லாஸ் பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ்? ரின்ஸ் அவே கண்டிஷனருக்கு பதிலாக யூ கேன் ஷிஃப்ட் டு லீவ் ஆன் கண்டிஷனர்ஸ். ஸோ ஹேர் வந்து ஷாம்பு போட்டு வாஷ் ஆஃப் பண்ணிக்கிறீங்க, அதுக்கப்புறம் டவல் ட்ரை பண்ணுறீங்க, அந்த லேசாக ஈரம் இருக்கிறப்போ லீவ் ஆன் கண்டிஷனர்ஸ் யூஸ் பண்ணி விட்டுடலாம். ஹேர் வெட்டாக இருக்கப்போ கோம் பண்ணாதீங்க, கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒயிட் டூத் கோம் யூஸ் பண்ணுங்கள். ஸோ அதில் வந்து பிச்சுட்டு ஹேர் எல்லாம் வெளியே வராமல் பார்த்துக்கலாம். ஸோ பி ஜென்டில் ஆன் யோர் ஹேர் வென் யூர் வாஷிங். ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ஃபுல்லாக கோம் பண்ணி டேங்கிள்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் ஷாம்பு கண்டிஷனருக்கு போகிறது இட்ஸ் ஆல்வேஸ் பெட்டர். அப்படி சிவியர் ஹேர் லாஸ் இருக்குது அப்படின்னா ஹேர் லாஸ்க்கான கண்டிஷன் என்ன, எதனால் ஹேர் லாஸ் வருது அப்படிங்கிறத டயக்னோஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது பெட்டர் rather than believing that conditioner is causing the hair loss. கண்டிஷனர் பார்த்து ரொம்ப பயப்பட வேண்டாம். ஹேர் லாஸ் பற்றி இன்னும் நிறைய பேசலாம். ஹேர் கேர் டிப்ஸ் பற்றியும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். கீப் ஃபாலோவிங் us.